ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இன்னையிலேருந்து நம்ம பார்க்க போறது ஞான யோகம். இது வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சது கர்ம யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம் பார்த்துட்டோம். இன்னையிலேருந்து 13வது சாப்டர்ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம், முக்குணங்களை பத்தின விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லைங்களா? ஏன் பகவான் கிட்ட இல்லாம நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்னா அதுக்கு இந்த முக்குணங்கள் தான் காரணம். இந்த முக்குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படும் போது அது பந்தப்படும் போது இந்த உலகத்துல பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில அது சிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, ஜட உலகத்துல இருக்கும், பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்கும். சரி, அப்ப அதுல இருந்து வெளியில வரணும் இல்லைங்களா? அதுக்கான மார்க்கம் அதுதான் ஞான யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். எப்படி இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இருந்து நம்ம வெளியில வர்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதான் ஞான யோகம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. லலிதா மாதாஜி பிரணாம். மங்கள. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹ கண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹ கண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்சத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 13. அதற்கு முன்னாடி அத்தியாயம் 12 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அதுல நேற்றுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பக்தி யோகம் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உருவத்தோடு வழிபடுறது சிறந்ததா, உருவமற்ற முறையில வழிபாடு சிறந்ததா அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரெண்டுமே நமக்கு மோட்சத்தை கொடுக்கும். ஆனாலும் உருவமுள்ள வழிபாடுதான் சிறந்தது. அதுதான் ஈஸியான விஷயம். பகவான்கிட்ட நம்மளால பந்தப்படுத்திக்கிறதுக்கு முடியும். ஒரு உருவத்தோடு இருக்கும்போது நம்மளோட சென்சஸ் எல்லாம் பகவானுக்காக நம்ம பயன்படுத்த முடியும். நம்ம மனத்தை பகவான் மேல் நிலைநிறுத்த முடியும். அவங்களோட அழகு இருக்கு இல்லைங்களா? அது இந்த தெரு உருவத்துல ஷியாமசுந்தர் ஃபார்மா இருக்கட்டும், 400 ஃபார்மா இருக்கட்டும், அதுல நம்மளோட மனத்தை நிலைநிறுத்த முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது உருவத்தோடு வழிபாடுதான் சிறந்தது. உருவம் இல்லாமல் வழிபாடு பண்றதுன்றது சிறிது கடினமான விஷயமா இருக்கும்.
இருக்கும். நமக்கு வந்து அது நம்ம நிறைய எஃபர்ட் போடணும். அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து ஃபால் டவுன் ஆகிறதுக்கு நிறைய வந்து விஷயங்கள் வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ பக்தி உருவத்தோட வழிபாடு சிறந்தது அப்படின்றத 12.1 to 7 வரைக்கும் நம்ம பார்த்தோம். மையாவேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் அது வந்து நம்ம 12.8 இருந்து 12 வரைக்கும் நம்ம பார்த்தோம். மையேவமன ஆதர்ஷ்வ மயி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இதுல இருக்கிறதுலே உயர்ந்தது அனன்ய பக்தி. அனன்ய பக்தின்றது மனதையும் புலன்களையும் புத்தியையும் பகவான் மேல் நிலைநிறுத்தி பக்தி சேவை செய்யறது. அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு எல்லாருமே வரணும். ஆனா எடுத்த உடனே சிலவங்களால வர முடியாது அப்படின்றதுனால நிறைய நிலைப்பாடுகளை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம சாதனா பக்தி பழக்கத்தின் மூலியமா நம்ம வர்றது. அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்ம யோகா அது வந்து நம்ம செயல்களை நம்ம என்னைக்கும் செய்யற செயல்களை பகவானுக்காக செய்யறது. அதுக்கப்புறம் சகாம கர்ம யோகா அது வந்து நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணிக்கிறதுக்காக. நிஷ்காமன்றது நமக்குன்னு எந்த ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷனும் இல்லாம இருக்கிறது. சகாமன்றது நம்மளோட சென்ஸையும் நம்ம கிராட்டிஃபை பண்ணிப்போம். அதாவது நம்மளோட புலன் இன்பங்களையும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிப்போம் அப்படின்றது அதுல வந்து அடங்கும். அப்போ அந்த முறை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுவும் செய்ய முடியலன்னா ஞானத்தை வளர்த்துக்கிறது, யோக பயிற்சியில் நிலைப்பாடு கொள்றது, அப்புறம் செயலின் பலன்களை துரத்தல். இந்த மாதிரி நிறைய நிலைகளை நம்ம பார்த்தோம். ஆனா இருக்கிறதுல உயர்ந்த நிலை அனன்ய பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னா அதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து 12.13 20 வரைக்கும் பார்த்தோம். சம சத்ரௌச்ச மித்ரேச்ச சத்ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக எனக்கு பிரியமானவன் ஒரு ஸ்லோகத்திலையும் சொல்லி நிலைப்பாடுகளை வந்து பகவான் கொடுத்திருப்பாங்க. அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கணும். அந்த பிரயத்தனம் வந்தாலே போதும், மிச்சம் பகவானே மற்ற எல்லா விஷயங்களும் நமக்கு காஸ்ட்லெஸ் மர்சியா கொடுத்துருவாங்க. அதுலயும் கடைசியா வந்து மிக பிரியமானவன் சொன்னதுல பகவானே முழு ஈடுபாடோட பக்தி சேவை செய்யறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் வந்து பக்தி யோகத்துல நேத்திக்கு நம்ம பார்த்தது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது அத்தியாயம் 13. அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள் அதை நம்ம பார்க்க போறோம். 13.1 ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞா மற்றும் ஞானத்தின் விளக்கம். அது வந்து 13.2 7 வரைக்கும் அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்டாங்க இல்லைங்களா? அந்த 6 கேள்விகளுக்கான பதில்களை பகவான் வந்து 2 7 வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. சேத்ரஜ்ஞம் சாபி மா மித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக அறிவை பெறுவதற்கான செயல்முறை. 13.8 12 வரைக்கும் மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக நியாயம் அது வந்து அறிவின் பொருள். அது வந்து 13.13 19 வரைக்கும் சர்வத பாணி பாதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக பிரகிருதி புருஷ மற்றும் யூனியன். அது வந்து 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். அறிவின் பார்வை 13.27 35 வரைக்கும் சேத்ரஜ்ஞ யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். இது எல்லாமே நம்ம அப்படியே ஸ்லைட்ஸ்ல வரும்போது நம்ம ஒண்ணு பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனரின் 6 கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ என்னென்ன கேள்விகள் அர்ஜுனர் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகிருத்தினா என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க, பொருள் இயற்கை, அதுக்கப்புறம் புருஷா அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க, அனுபவிப்பவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சேத்ரா அப்படின்றது சரீரம், சேத்ரஜ்ஞா அவர் உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா இரண்டையும் குறிக்கும். ஞானம் அறிவு, சேத்திரம் மற்றும் சேத்திரஜனை புரிந்து கொள்வது அப்படின்றதான் நம்மளுக்கு ஞானம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஞேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா. ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இலக்கை அடையணும் இல்லைங்களா, அது பரமாத்மா அப்படின்ற விஷயங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது பக்தி செய்யணும் அப்படின்னா ஞான யோகத்தின் முதிர்ந்த நிலை பக்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்மள்கிட்ட என்ன ப்ராப்ளம் இருக்கு, அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண போறோம். ஏன்னா பக்தி சேவை செய்யறதுக்கு எது நம்மளுக்கு தடங்களா இருக்கு, இந்த முக்குணங்கள் இல்லைங்களா? அப்ப அந்த முக்குணங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ லிவிங் என்டிட்டி இதுக்கு சம்பந்தம் இல்லாம தான் இருக்கு. ஆத்மா முழுக்க என்னது ஸ்பிரிச்சுவல் இல்லைங்களா? ஆனாலும் இந்த ஆத்மா இதுல வந்து பந்தப்படுது. அப்ப அந்த பந்தத்திலேருந்து வெளிவரது. அதுக்கப்புறம் பக்தி சேவையில ஈடுபடணும். வெறும் இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வந்து ரினவுன்ஸ் பண்ணி தனிமையா இருந்துடலாமா அப்படின்னா அது நடக்காத காரியம். ஏன்னா நம்மளோட சென்சஸ் ஆக்டிவான விஷயம் இல்லைங்களா, புத்தி மனம் எல்லாமே. அப்போ அது விலகி இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு அதை என்ன பண்ணணும், நம்ம ரொம்பவே
பத்திரமான ஒரு இடத்துல நம்மளோட மனத்தையும் புலன்களையும் வைக்கணும். அதுதான் பக்தி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது பக்தியின் நிலைப்பாடை நம்மளால ஈஸியா அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ பாத்தீங்கன்னா இதுல பிரகிருதி நம்மளுக்கு தெரியுது, பொருள் இயற்கை, ஜட உலகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புருஷா அப்படின்றதும் எல்லாத்தையும் பகவான் தான் வந்து படைக்கிறாங்க. அப்ப பகவான் தான் அனுபவிப்பாளர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கஷேத்ரா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உடல், நம்மளோட இந்த பஞ்சபூதங்களால செய்யப்பட்ட உடல். அதுக்கப்புறம் கஷேத்ரஜ்ஞன்றது ஆத்மா பரமாத்மா. நம்ம உடல்ல என்ன இருக்கு? ஆத்மா இருக்கு. ஆத்மா கூடவே நித்தியமா யார் இருக்காங்க? பரமாத்மா. இந்த புரிதல் நமக்கு வரணும். எப்பயுமே நம்ம கூட யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க. அந்த அந்த நினைவு அதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால சரிவர ஸ்பிரிச்சுவல் நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். எப்பயுமே நம்ம மட்டும் இருக்கும், ஆத்மா மட்டும் இருக்கு, நம்மளை மட்டுமே நினைக்கிறோம் இல்லைங்களா? பரமாத்மா நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற, அதுவும் ஒரு பிறவிலும் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம நினைவுல கொள்ளாததுனாலதான், மறந்துருக்கோம் இல்லைங்களா? அதனாலதான் இவ்வளவு கஷ்டங்களும். அப்போ பரமாத்மா நம்ம கூடவே இருக்காங்க, நம்மளை விட்டு என்னைக்குமே பிரிஞ்சதே இல்லை அப்படின்றத நம்ம உணரும்போது பக்தி, அப்படிப்பட்ட பரமாத்மா மேல நமக்கு பக்தின்றது இயல்பா வந்துடும். சரிங்களா? அப்போ ஆத்மா பரமாத்மா இவங்கதான் சேத்ரஜ்ஞா. அதுக்கப்புறம் ஞானம், ஞானம் வந்து சேத்திரம் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்வது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுக்கு ஒரு அனாலஜி பிரபுபாதா கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயல் வெளி இருக்கு, நிலம் இருக்கு. அந்த நிலத்தை ஒரு விவசாயி வச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு விவசாயி அவங்களோட நிலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரியோட அரசர். சரிங்களா? அப்ப இந்த 3 பேரையும் நம்ம வந்து இந்த 3 பேரை வச்சு நம்ம இந்த கான்செப்டை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்போ நிலம்ன்றது நம்மளோட இந்த உடல். சரிங்களா? அந்த விவசாயின்றோம் இல்லைங்களா? அவங்க வந்து ஆத்மா. அரசர் இருக்காங்க இல்லைங்களா அந்த கண்ட்ரிக்கு, அவங்க வந்து பரமாத்மா. அப்போ ஒரு நிலத்தை பத்தின எல்லா விஷயங்களும் யாருக்கு தெரியும்? அந்த விவசாயிக்கு தெரியும் இல்லைங்களா? அதோட மண் வளம், நீர் வளம், அதுல என்ன விதை போட்டா எந்த சீசன்ல அது வந்து விளையும் அப்படின்ற விஷயம் எல்லாம் அந்த விவசாயிக்கு நல்லபடியா தெரியும். அதற்கு ஏத்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த நிலத்தை வந்து அவங்க வந்து பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? அதே வந்து அந்த அந்த அரசருக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விளைநிலமும் தெரியும், அந்த விவசாயியை பத்தியும் தெரியும். அதுக்கப்புறம் அந்த ஊர்ல உள்ள அத்தனை விளைநிலங்களையும் தெரியும், அத்தனை விவசாயிகளையும் தெரியும் இல்லைங்களா? அப்ப பரமாத்மா. அதான் நம்ம இங்க பார்க்கிறது. இந்த 3 விஷயங்களும் நம்ம பார்த்தோம்னா, சேத்ரன்றது நிலம், அதே வந்து விவசாயி ஆத்மா, அதே வந்து பரமாத்மா அந்த அரசர். பகவானுக்கு நம்மளோட சரீரத்தையும் தெரியும், நம்மளோட ஆத்மாவையும் தெரியும். நம்மள மட்டும் தெரியாம எல்லாரோட உடம்பிலும் பரமாத்மாவா இருக்காங்க இல்லைங்களா? அதனால எல்லார பத்தியும் பகவானுக்கு தெரியும், எல்லா ஆத்மாவை பத்தியும் பகவானுக்கு தெரியும். இந்த ஒரு புரிதல் நமக்கு ஏற்படணும் அப்படின்றத இந்த இந்த சாப்டர்ல இந்த கொஸ்டின்ஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.12. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ त्रयोदशोऽध्यायः. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतत् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः. हरे कृष्णा. அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷ, களம் சேத்திர, களத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்றத கொஸ்டினை கேட்டாங்க. அததான் நம்ம இங்க பார்த்தோம். பிரகிருத்தினா பொருள் இயற்கை ஜட உலகம், புருஷ அனுபவிப்பவர் பகவான், அதுக்கப்புறம் வந்து சேத்திர சரீரம், சேத்ரஜ்ஞ உடலின் பார்வையாளர், ஆத்மாவையும் எடுத்துக்கிறோம், பரமாத்மாவையும் நம்ம இங்க எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இவங்க 2 பேரையும் பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் ஞானம். அதுக்கப்புறம் ஞேயம், அந்த அறிவை பெற்றதற்கான இலக்கு என்ன? பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த 6 கேள்விகள் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. பகவான் அதுக்கான பதில்களை உபதேசம் கொடுக்குறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்திர
என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன், களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.3. லலிதா மாதாஜி. க்ஷேத்ரஜ்ஞம் சாரி क्षेत्रज्ञं चापि मां विद्वि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञोरज्ञानं यत्तज्ज्ञानं पदं मम. हरे कृष्णा. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். அர்ஜுனுடைய கேள்விகளுக்கு பகவான் வந்து உபதேசம் கொடுத்துட்டு இருக்காங்க. மாதாஜி 13.5. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिः विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुम् विनिश्चितैः. हरे कृष्णा. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுண்ணியமாக விளக்கப்பட்டுள்ளன. இந்த கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, க்ஷேத்ரஜ்ஞ, இந்த விஷயம்லாம் வந்து நிறைய நூல்கள்ல வந்து விரிவாக விளக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அதுல தைத்திரேய உபநிஷத்துல குறிப்பா என்ன கொடுத்திருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பர்பட்ல பார்ப்போம். அது என்னன்னா இந்த ஸ்லைட்ல வரதான். பகவான் ரியலைசேஷன்ல பாத்தீங்கன்னா அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு வந்து 5 நிலைப்பாடுகள் உண்டு. அன்னமய அப்படின்றது உணவே பிரதானமா வந்து இருக்கிறது, சரிங்களா? ஏன்னா உணவுன்றது நம்ம உடலுக்கு ரொம்பவே அவசியமா, நம்ம உயிர் வாழறதுக்கு உணவு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப குழந்தைகள், அப்புறம் வந்து இந்த ஓரின விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பிரதானமா வந்து அன்னமய உணவே சார்ந்திருக்கும் அப்படின்றது. அது ஒரு பிராணமய, அப்ப பிராணன்றது நம்மளோட மூச்சு காற்று இல்லைங்களா, அந்த மூச்சு காற்றை நிலைநிறுத்தி பகவானை ரியலைஸ் பண்றது, அதுதான் நம்ம இந்த பிராணாயாமம் அப்படின்றத நம்ம அஷ்டாங்க யோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அந்த நிலைப்பாடுல பகவானை உணர்றது அப்படின்றதுதான் பிராணமய அப்படின்றது. மனோமய, மனத்தை பேஸா வச்சு நம்ம வந்து பகவானை உணர்றது அப்படின்றது மனோமய. இந்த மூணுமே பாத்தீங்கன்னா இந்த சரீரத்தின் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். சரீரத்தின் மூலியமா நம்ம பகவானை உணர்ற விதமா இருக்கும். விஞ்ஞானமய அப்படின்றது முழுக்க முழுக்க நம்மளோட எமோஷன்ஸ், மனம், இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பகவானை ரியலைஸ் பண்றது. இது முழுக்க முழுக்க நம்ம ஸ்தூல சரீரத்தை கொண்டு நம்ம வந்து பகவானை உணர்றது. ஆனந்தமய அப்படின்றது சோல் வந்து பரமாத்மா தான் இலக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவானை உணர்றது. கிட்டத்தட்ட சமாதி நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா நம்ம அஷ்டாங்க யோகத்துல, அந்த நிலைப்பாடு இதுல நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த 5 நிலைப்பாடுகளையும் நம்ம வந்து கொண்டு பகவான் நம்மளால உணர முடியும் அப்படின்றத தைத்திரேய உபநிஷத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.67. மகாபூதான்யஹங்காரோ புத்திரவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேந்திரிய கோச்சராः இச்சா துவேஷ சுகம் துக்கம் சங்காதச்சேதனாகிருதிः ஏதத் சேத்ரம் சமாசேன சவிகாரமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயலின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஃபர்ஸ்ட் பகவான் வந்து இந்த மெட்டீரியல் உலகத்தை உருவாக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. பகவானுடைய திருமணியிலிருந்து இந்த உலகங்கள்லாம் வெளியில வருது. அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு இருக்காங்க, கர்ப்போதய கௌஷன்லன்னு. அப்ப இந்த மெட்டீரியல் உலகம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, பிரம்மாவை உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்த உலகம் உருவாகி இருக்கு. அப்ப அந்த உலகம் உருவான அச்சித்து பொருட்கள் அதெல்லாம் தான் இந்த விஷயங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது வந்து மகா தத்துவா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அச்சித்து அதாவது உயிர் லிவிங் என்டிட்டி வர்றதுக்கு முன்னாடி உருவான விஷயங்கள், அதாவது ஜட உலகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ல, அதுல உள்ள அச்சித்து பொருட்கள் அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சபூதம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பார்க்கிறோம்ல. அப்புறம் அகங்காரம், புத்தி,
அவ்யக்தம், 10 புலன்கள். 10 புலன்கள்ன்றது கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. அது உள்ளடக்கியதான் 10 புலன்கள். அப்போ கர்மேந்திரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட கைகள், கால்கள், அப்புறம் பேச்சு, அதுக்கப்புறம் வந்து ஜெனிட்டல்ஸ், இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். அதெல்லாம் வந்து கர்மங்களை செய்யற விஷயங்கள் இல்லைங்களா? அதே மாதிரி ஞானேந்திரியம்ன்றது ஆஹ் பார்வை, அதுக்கப்புறம் மூக்கு, இயர்ஸ். அதாவது இந்த குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா எப்பயும் எது கிடைச்சாலும் அது வந்து என்ன பண்ணும்னா வாயில வச்சு பார்க்கும் இல்லைங்களா? நம்ம நினைப்போம் எதா இருந்தாலும் வாயில வைக்குதே, எடுத்து எடுத்து விடுவோம். ஆனா அப்படி கிடையாது. அது என்ன பண்ணும்னா எந்த ஒரு பொருளையும் பார்த்தா தொட்டு பார்த்து, முகர்ந்து பார்த்து, அதை சுவைச்சு பார்த்து, அதை பத்தின விஷயங்களை அது வந்து தெரிஞ்சுக்கும். கிட்டத்தட்ட 5 வயது வரைக்கும் குழந்தைகள் வந்து எல்லா விஷயங்களும் 90% வந்து எல்லா விஷயங்களும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். எத்தனை லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தாலும் அது தெரிஞ்சுக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது எல்லா பொருளையும் வாயில வைக்குது அப்படின்னும் போது அதோட என்னென்ன விஷயங்கள்லாம் அதுக்கு வந்து தேவைப்படும்? அதுதான் வந்து ஞானேந்திரியம்ன்றது. கண்கள், மூக்கு, காது, ஸ்கின், அதுக்கப்புறம் நாக்கு. இந்த 5 விஷயங்களும் ஞானேந்திரியங்கள். அதன் மூலியமா அது என்ன பண்ணும்னா அந்த புலன்கள், அந்த பொருட்களோட விஷயங்களை அது புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுன்றது. அப்ப கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, 10 புலன்கள், மனம், அப்புறம் 5 புலன்கள். அது நம்மளோட இது சென்சர் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம். அப்புறம் விருப்பு வெறுப்பு, டியூவாலிட்டிஸ், இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், கான்சியஸ்னஸ், லிவிங் என்டிட்டி, திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயலின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது எல்லாமே கஷேத்திரத்துக்கான அடித்தளம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.8 to 12. அமானித்வம் அமானித்வமதம்பித்வம் அஹிம்சாந்திரார்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யமாத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திரனபிவிஸ்வங்க புத்திரதார கிரகாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திரவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்ம ஞான அனித்யத்வம் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் ஏதஜ்ஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதற்கு முன்னாடி பார்த்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? இந்த சரீரம் களம், சரிங்களா? அதாவது இந்த ஜட உலகம் அது எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது அறிவு, ஞானம். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவு என்ன, ஞானம் என்ன, ஒரு மனித பிறவியில நம்ம பிறந்திருக்கோம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகங்கள்ல முழுமையா கொடுத்திருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அடக்கம். இதுதான் வந்து எப்பயுமே எந்த ஒரு விஷயத்திலயுமே ஆன்மீகத்துல ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்க வேண்டியது அடக்கம். அதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான. இது பேஸா வச்சுதான் மத்த எல்லா குணங்களையுமே நம்மளால கொண்டு வர முடியும். அப்போ அடக்கம்ன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். அது எப்ப வரும்னா பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்டதான் எல்லா கண்ட்ரோலும் இருக்கு. சர்வ காரண காரணம் நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த அடக்கம்ன்றது நம்ம கிட்ட வந்துடும். அப்போ அது ஃபர்ஸ்ட் குணம். அதுக்கப்புறம் கர்வமின்மை, ஃபால்ஸ் ஈகோவும் இருக்கக்கூடாது. அஹிம்சை, அதாவது யாரையும் துன்புறுத்தக்கூடாது. பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், இதுவுமே ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆன்மீகத்துல நம்ம நல்ல முறையில சரியான பாதையில நம்ம முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீக குருவை நம்ம ஏத்துக்கணும். அதுவும் 4 பரம்பரைகள்ல வர ஆன்மீக குரு. ஏன்னா பகவான் அந்த 4 பரம்பரைக்கு தான் வேதங்களை கொடுத்திருக்காங்க, ஞானத்தை கொடுத்திருக்காங்க. அவங்க எந்த ஒரு கண்டாமினேஷனும் இல்லாம என்ன பண்ணுவாங்க, பகவான் சொன்ன தாத்பரியத்துல அதை அவங்கவுங்க டிசைபிளுக்கு கொடுப்பாங்க. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். தூய்மை, தூய்மையும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நேத்திக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன விஷயங்கள்லாம் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்க்கும்போது மனதளவிலும் தூய்மை, உடல் அளவிலும் சுற்றுப்புறத்திலும் தளராமை, டிட்டர்மினண்டா இருக்கணும்.
பக்தியில நிறைய இடர்பாடுகள் வந்தாலும் நம்ம எப்பயுமே இப்படி இருக்கணும், பக்தியில மட்டும் தளராமல் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சுய கட்டுப்பாடு, இந்த ஜட வாழ்க்கையில உள்ள ஆசைகளிலிருந்து நம்ம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், எதெல்லாம் நம்மளுக்கு வந்து சம்பந்தப்படுத்துதோ, சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு நம்மளுக்கு சம்பந்தப்படுத்துதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்ம வந்து துரத்திடணும். அதாவது நம்ம இதையே செகண்ட் சாப்டர்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? புலன் பொருட்கள் தான் நம்ம ஃபால் டவுன் ஆகிறதுக்கான விஷயம் அப்படின்றத பார்த்தோம். இது வந்து நம்ம வந்து இவங்க யாரு இவங்களோட இதுலயும் பார்த்தோமே, அஜாமிலா அவங்களோட ஸ்டோரியிலயும் பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க வந்து பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்த பார்த்தாங்க. அவங்க மனம் முழுக்க அதிலேயே லயிச்சு போனதுனால கடைசியில அவங்க என்ன ஆனாங்க, அவங்க தன்னோட வாழ்க்கையில நிறைய பாபங்களை செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் எதெல்லாம் தர்ம வழி இல்லையோ, எதெல்லாம் தவறோ அந்த மாதிரி புலன் பொருட்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும், விலகியே இருக்கணும். விலகி இருக்கிறது மட்டும் இல்ல, நல்ல விஷயத்துல ஈடுபடணும்னா பகவான் மேல நம்மளோட புலன்களை நம்ம திசை திருப்பணும். சரிங்களா? அப்ப புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். நம்ம கிட்ட அகங்காரம்னு ஒண்ணு இருந்ததுனாலே அது பொய் அகங்காரம் தான் இல்லைங்களா? ஏன்னா ஃபால்ஸ் ஈகோ, நான் அப்படின்றத நம்ம நினைக்கும் போது அகங்காரம்ன்றது நம்ம கிட்ட வந்துடுது. ஏன்னா நம்ம வரும்போது எதுவுமே எடுத்துட்டு போறது இல்ல, எதுவுமே நம்ம வந்து நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது அப்படின்றது நம்ம புரிஞ்சிட்டு இருக்கிறோம். அப்ப பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். இந்த ஜட உலகத்துல இந்த 4 துன்பங்களும் எல்லா உயிர்வாழிகளுக்கும் உண்டு இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், அது 4 துன்பங்கள். அதை கவனிக்கணும். அப்போ அதுலயே நம்ம வெளியில வரணும். இது ரொம்ப இயல்பா இருக்கே, இதுதான் எல்லாருக்குமே நடக்குதே அப்படின்னு வந்து நம்ம வந்து சாதாரணமா இருந்துடாம இந்த துன்பத்துல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, அதற்கான வழிகள் என்ன அப்படின்றத நம்ம கவனிக்கணும். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களில் இருந்து விட்டுபட்டு வாழ்தல். கடமையா நம்ம இந்த கருவியா நிமித்த மாத்திரமா நம்ம அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம செய்யலாம். ஆனா பந்தப்பட்டு இருக்கிறதுன்றது நம்ம என்ன பண்ணிடும், இந்த பிறப்பு சுழற்சியில் நம்மள விட்டுடும். அப்போ நிமித்த மாத்திரமா இருந்து அனைவருக்கும் தேவையான கடமைகள் நம்ம செய்யணும். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. வாழ்க்கையில நமக்கு விருப்பு வெறுப்புகள் வருது அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளோட கர்மங்களில்தானே வருது இல்லைங்களா? அப்போ அந்த விஷயத்துல இருந்து நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம விலகி இருக்கணும், சமநிலையில இருக்கணும். என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, இது ரொம்பவே முக்கியம். இது ஒண்ணு இருந்ததுனாலும் மிச்சம் எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட வந்துடும். ஏன்னா பக்தி யோகத்தை நம்ம சிறந்த முறையில நம்ம பண்ணோம், கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தின்னு நம்ம ஈடுபட்டோம்னாலும் இந்த விஷயங்கள் எதுவுமே நம்மள நெருங்காது. பகவான் ரொம்ப பியூரானவங்க இல்லைங்களா? அப்ப பகவான் மேல பக்தி பண்றவங்களும் ரொம்பவே என்ன ஆயிடுவாங்க, பியூர் ஆயிடுவாங்க. காலப்போக்குல பகவானை பக்தி செய்ய செய்ய அவங்களுக்கும் பியூரிட்டி கிடைக்கும். அப்போ இந்த விஷயங்கள் எதுவுமே அவங்களை என்ன பண்ணாது, பாதிக்காது. இது வரைக்கும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பொய், அகங்காரம், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதெல்லாமே அவங்கள பாதிக்காது. அப்ப என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதை நம்ம பிரதானமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அனைத்து விஷயங்களும் நம்ம கிட்ட வந்துடும். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். இது ரெண்டும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பக்தியில சிரமப்பட்டு ஒரு ஸ்டெப்பா ஏறுவோம். ஆனா கொஞ்சம் நம்ம வந்து இந்த ஜட வாழ்க்கையில உள்ளவங்களோட நம்ம வந்து அதாவது நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம், தவறுகளே கிடையாது. அனாவசியமா மத்தவங்களை பத்தி காசிப் பண்றது, இல்லைன்னா வந்து வேற வேற விஷயங்கள், தவறுதலான விஷயங்களை பத்தி நம்ம வந்து அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மள வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்மள ஆன்மீகத்துல வீழ்ச்சி அடைய வச்சிடும் இல்லைங்களா? அப்போ தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகிடுதல். இப்போ ஒருத்தவங்க ஒரு கெட்ட பழக்கம் வச்சிருக்காங்கன்னா அவங்க கூட நம்ம பழகும்போது என்ன ஆயிடும், அந்த பழக்கத்தை நம்மளும் ஒரு 10-15 நாள் கழிச்சு நம்ம கிட்டயும் அந்த பழக்கம் வந்துடும் இல்லைங்களா? அதே பக்தர்களோட இருந்தோம்னா பக்தி நமக்கு கிடைக்கும். அப்போ சிறந்த முறை எது அப்படின்னு பார்த்தோம்னா பக்தர்களோட இருக்கிறது, பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல் போது தவறான வழியில அதர்மம் பண்றவங்க கிட்ட இருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம் ரொம்பவே முக்கியம். என்னைக்கு நம்ம இந்த உடல்ல ஆத்மானும் போதுதான் நம்ம அதற்கான ஆன்மீகத்துல நம்மளுக்கு நாட்டமே வரும் இல்லைங்களா?
அப்புறம் பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பிரயத்தனம் பண்றோம் இல்லைங்களா? வேதத்தை நம்மளால எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படின்னாலும் பகவத்கீதை, பாகவதத்தை ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த பரம சத்தியத்தை, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இப்ப நம்ம மேல பார்த்த எல்லாத்தையும் பகவான் என்ன சொல்றாங்க? இது எல்லாத்தையுமே ஞானம், ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றத பகவான் இங்க சொல்லிட்டாங்க. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம சரிவர கடைபிடிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம திறன்பட தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது. இது தாண்டி வேற எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே அறியாமை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.13. கேயம் யத்தத் பிரவக்ஷாமி யஜ்ஞாத்வாம்ருதமஸ்னுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதுச்சதே. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நம்ம களம் பத்தி பார்த்தாச்சு. அதுதான் அந்த 24 பொருட்கள், மகா தத்துவம்ன்றது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது ஞானத்தை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது ஆத்மாவை பத்தி பார்க்க போறோம். தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாதது, ஆரம்பம் முடிவுன்றது ஆத்மாவுக்கும் கிடையாது. ஆனா அதோட நிலைப்பாடு என்ன? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணி பகவான் கிட்ட அது அடையணும், அதுதான் அதோட இலக்கு. அப்போ ஆரம்பம் இல்லாதது, எனக்கு கீழ்ப்பட்டது, இதையும் நம்ம சரிவர உணர்ந்துடணும். பகவானுக்கு கீழ்ப்பட்டதுதான், நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடையாது, நம்ம லிமிட்டட். ஆனா பகவான் அன்லிமிட்டட் இல்லைங்களா? இந்த உலகங்கள் எல்லாம் படைச்சிருக்காங்க, நம்மளால முடியுமா? கிடையாது இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு கீழ்ப்பட்டவங்க அப்படின்றத நம்ம ஏத்துக்கணும். பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம ஏத்துக்கணும். சேவைன்றது தாழ்ந்த விஷயம் கிடையாது. நம்ம குடும்பத்தினருக்கு செய்யறோம் இல்லையா அன்போட, அதே மாதிரி சேவைதான் பக்தி சேவையும். அப்ப எனக்கு கீழ்ப்பட்டது எது? ஆத்மா. பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த ஜட உலகத்துக்கு அதுல ஏற்படுற விளைவுகளுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது ஆத்மாவுக்கும் இந்த ஜட வாழ்க்கையில உள்ள விஷயங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்பாற்பட்டு விளங்குகிறது அப்படின்றத நம்ம இங்க ஆத்மாவின் நிலைப்பாடை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.15. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்ருச்ச. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போறது பரமாத்மா. ஏன்னா நம்ம கஷேத்திரம் பத்தி பார்த்துட்டோம். கஷேத்திரஜன்ல ஆத்மாவும் உண்டு, பரமாத்மாவும் உண்டு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆத்மா பத்தியும் பார்த்தாச்சு. இப்ப பரமாத்மாவை பத்தி நம்ம பார்க்க போறோம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. எல்லாமே பகவான் தான் படைச்சது இல்லைங்களா? புலன்களையும் சேர்த்து. அப்ப மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். இந்த தாத்பரியம்தான். எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர், இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார் இருக்கு இல்லைங்களா? அப்ப நம்மளும் நம்ம குடும்பங்கள், நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும்? சரிவர நம்ம நம்மளோட கடமையை செய்யணும், ஆனால் பற்றற்று இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். குணங்களுக்கு யாரு அதிபதினு பார்த்தோம்னா பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.16. பஹிரந்தஸ்ச பூதானாம் அசரம் சரமேவச சூக்ஷ்மத்வாத் ததவிக்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். ஹரே கிருஷ்ணா. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளிலும் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். அதாவது அசைவன உயிர்வாழிகள், அசையாததுன்றது ஜட இயற்கை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது ஜட பொருட்கள், அதுல எல்லாத்துலயுமே பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் உள்ளும் புறமும் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்குள்ள எப்படி இருக்காங்க? பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களால்
ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்ம நேத்துக்கே பார்த்தோம், 11வது சாப்டர் அப்ப பார்த்தோம் இல்லைங்களா, நம்மளுக்கு 4 டிஃபெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். அதாவது இல்யூஷன், குழப்பங்கள் உள்ளது, தெளிவில்லாம இருக்கிறது. அதுக்கப்புறம் சென்சஸ் வந்து பெர்ஃபெக்டா இருக்காது. நமக்கு சென்சஸும் வந்து ஒரு அளவுகளோட இருக்கிறதுனால அதுவும் கரெக்டான விஷயத்த கரெக்டா நமக்கு புரிய வைக்காது அப்படின்றத பார்த்தோம். பாம்பை கயிறா காமிக்கும், கயிறை பாம்பா காமிக்கும்ன்ற அளவுக்கு சென்சஸ் வந்து பெர்ஃபெக்டா இல்லாம இருக்கும்ன்றத பார்த்தோம். மிஸ்டேக் உண்டு, சீட்டிங் ப்ரொஃபன்சியும் உண்டு, தவறுகள் செய்யக்கூடியவர்கள் நம்ம எல்லாருமே. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை சமயத்துல சீட்டிங் ப்ரொஃபன்சி, அந்த ஏமாற்றும் குணமும் வந்துவிடும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ, இவ்வளவு குறைகள் உள்ள ஜட புலன்களோட வலிமையால் பகவானை நம்மளால என்ன பண்ண முடியாது, பார்ப்பதற்கோ அறிவதற்கோ முடியாது. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மிக மிக தொலைவில் இருப்பினும் பகவான் எங்க இருக்காங்க, கோலோகத்துல இருக்காங்க, வைகுண்டத்துல இருக்காங்க. அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். எங்கேயும் இருக்காங்க, எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ திரௌபதி அம்மா கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க, அவங்க கோவிந்தான் கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க, பகவான் வந்துட்டாங்க இல்லைங்களா. அதே மாதிரி கஜேந்திரரும் கூப்பிட்ட உடனே, ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்க, பகவான் வந்துட்டாங்க இல்லைங்களா. அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். தொலைவில்ன்றது ஆன்மீக உலகம், அருகில்ன்றது நம்மளோட இதயத்தில் பரமாத்மாவா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.18. ஜோதிஷாமபி தஜ்ஜோதி தமஸ பரமுச்யதே ஞானம் கேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜட இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப நமக்கு இருக்கிற அறிவும் பகவானே, அறியப்படும் பொருளும் பகவானே, அறிவின் இலக்கு பரமாத்மா, அவங்களும் பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.19. इति चेत्रं तथा ज्ञानं केयं चोक्तं समासतः मद्भक्त एतद्विज्ञाय मद्भावायोपपद्यते. हरे कृष्णा. இவ்வாறாக செயல்களின் களம், உடல் கஷேத்திரம், அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவற்றை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்மளோட இந்த ஃபால்ஸ் ஈகோ அப்படின்றத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடணும், பக்தி சேவையில நம்மள கொண்டு வந்து விட்டுடணும். அதாவது பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுதான் தாத்பரியம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம். இதெல்லாம் நமக்கு பகவத்கீதையிலிருந்து தெரியுது, வேதங்கள், பாகவதம் எல்லாமே நமக்கு கொடுத்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம வாழ்க்கையிலும் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா 2 குருவி இருக்கு இல்லைங்களா. ஒண்ணு வந்து நம்மளோட இதயத்தில் உள்ள பரமாத்மா, இன்னொன்னு நம்மளோட ஆத்மா. இந்த ஆத்மா என்ன பண்ணுமா, எப்ப பார்த்தாலும் இந்த மரத்தில் உள்ள பழங்களை வந்து சுவைச்சுக்கிட்டே இருக்குமா. இந்த மரம் தான் ஜட உலகம், இதில் உள்ள பழங்கள் தான் ஆசைகள், சரிங்களா. இதை வந்து தனக்கு விருப்பப்பட்ட வரைக்கும் இதை வந்து சுவைச்சுக்கிட்டே இருக்குமா. பரமாத்மா பாத்துக்கிட்டே இருப்பாங்களாம். என்னைக்கு நீ என்கிட்ட வரணும்ன்ற ஆசை உனக்கு வரும் அப்படின்ற ஏக்கத்தோட பாத்துக்கிட்டே இருப்பாங்களாம். என்னைக்கு நம்ம இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் விட்டுட்டு பரமாத்மாவை பார்க்கிறோமோ அன்னைக்கு நம்மளுக்கு என்ன ஆயிடும், ப்ராக்ரஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் கிடைச்சு பகவானை நம்ம அடைஞ்சிடுவோம். பகவானோட அரவணைப்புல எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாம நம்ம இருப்போம். பிறப்பு சுழற்சியில இருந்து நம்ம வெளிவந்து விடுவோம் அப்படின்றது ஒரு தாத்பரியம். மாதாஜி 13.20. பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்யநாதி உபாவபி விகாராம் ச குணாம் செய்வ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜட உலகமும் வந்து என்னது, நித்தியமானதுதான், சரிங்களா. அதில் வர நம்ம தான் என்ன பண்ண, மாற்றங்கள் அதுல உண்டே தவிர ஜட இயற்கையும் ஆரம்பமற்றவை, உயிர் வாழியும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அப்போ ஜட உலகத்துல உள்ள மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, அப்புறம் அதோட குணங்கள்,
இதுதான் வந்து ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள். இங்க நம்ம ஆக்டிவிட்டிஸ் செய்யறோம் இல்லைங்களா, அந்த ஆக்டிவிட்டிஸ் எதனால வருது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள்னால நம்ம செயல்களை நம்ம செய்யறோம் இல்லைங்களா. அதனால என்ன ஆகுது? இந்த ஜட உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.21. 21 कार्यकरणकर्तृत्वे हेतु प्रकृतिरुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. हरे कृष्णा. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. முக்குணங்கள் பிரகிருதி தான் காரணம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாரு எதனால் அதாவது லிவிங் என்டிட்டி ஆத்மா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது, அப்போ சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தோட சம்பந்தப்படும் போது அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற செயல்கள் அது செய்யுது இல்லைங்களா. அப்போ அது என்ன ஆயிடுது? பந்தப்படுது. அப்போ உயிர் வாழிதான் காரணமா இருக்கு அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. என்னைக்கு நம்ம வந்து அந்த குணங்களோட செயல்களை நம்ம செஞ்சு நம்ம வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அன்னைக்கு நம்ம என்ன ஆயிடும்? இந்த ஜட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டுறோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.22. புருஷ பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சரசத்யோ நிஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதுதான் காரணம் குண சங்கோஷ்ய. ஆத்மா குணங்களோட சம்பந்தப்படும் பொழுது அது பந்தப்படுது அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு தனக்கு பிடிச்ச குணத்துல இருக்கிறீங்களா முக்குணங்கள்ல, அப்போ அதுக்கான செயல்கள் ஈடுபட்டு அதை என்ஜாய் பண்ணிக்குது. வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான் போது எந்தெந்த உயிரினங்களை நம்ம பிறவி எடுக்கிறோமோ அந்தந்த வாழ்வின் இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இப்போ இதுதான் வந்து ஹையர்கின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்வாட்டிக்ஸா நம்ம வந்து பிறப்போம், நீர்வாழ் உயிரினங்களா. அந்த பிறவி எடுக்கும்போது அந்த நீர்வாழ் உயிரினங்களோட வாழ்க்கை என்னென்ன உண்டோ அதெல்லாம் நம்ம வந்து அனுபவிப்போம். அதே மாதிரி தாவரங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பூச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸ், அதுக்கப்புறம் பறவைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விலங்குகள், அதுக்கப்புறம் மனித பிறவி. அப்ப இவ்வளவு பிறவிகளையும் தாண்டி அந்தந்த போக்குல நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறோம். வாழ்ந்து முடிச்ச பிறகு நமக்கு உயர்ந்த மனித பிறவின்றது நமக்கு கிடைக்குது இல்லைங்களா. அப்ப இந்த மனித பிறவில மட்டும்தான் பகவான் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட நிலைப்பாடு, ஏன்னா இது எல்லாத்துலயுமே வெறும் இந்த ஜட உடலுக்கான ஆசைகளை நம்ம நிறைவேற்றிக்கிட்டே இருப்போம். அதுதான் பிரதானமா இருக்கும் இல்லைங்களா. அப்போ மனித பிறவில மட்டும்தான் நம்ம ஆத்மாதான் நித்தியமானது, பரமாத்மா பகவான்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் உயர்ந்தது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட மனித பிறவி கிடைக்கிறது மிகவும் மிகவும் அரிதானது. அந்த பிறவியை நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா நம்ம பகவான் சேவையில ஈடுபடுத்தி நம்ம பகவானை அடையணும். இதுல நம்ம மறுபடியும் முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு, அதுவும் முக்கியமா ரஜோகுணம் தமோகுணத்தோட சம்பந்தப்பட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடும்? அதர்மம் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நரகத்தில் போய் தண்டனைகளை அனுபவிக்கணும். அதற்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு இந்த தாழ்ந்த பிறவில ஒண்ணு கிடைக்கும். அந்த தாழ்ந்த பிறவில இருந்து மறுபடியும் மனித பிறவிக்கு நம்ம உயரணும். மறுபடியும் மனித பிறவில வந்து நம்ம பகவானை தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில ஈடுபடணும். அப்போ இதுதான் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சின்றது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பகவான் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு புரிய வச்சிருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த வாழ்க்கையிலேயே நம்ம பக்தி சேவை பண்ணி பகவானை நம்ம திருப்தி பண்ணணும், பகவானை அடையணும். அப்போ இதைதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் குணங்களை அனுபவித்து கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்பட்டவை. உயிர் வாழி ஜட இயற்கையோட சம்பந்தப்படுறதுனால ஏற்பட்ட விஷயம். இவ்வாறு பல்வேறு இனங்களில், நிறைய இனங்கள் சரிங்களா, அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஒரு பிறனும் இப்ப மானா பிறந்தா புலிக்கும் சிங்கத்துக்கும் பயந்துட்டு இருப்போம் இல்லைங்களா. அப்போ இன்ப துன்பம் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி இன்பமும் இருக்கும் இல்லைங்களா. இப்ப சிங்கமா இருந்தால் இல்ல யானையா இருந்தால் அதற்கான இன்பங்களும் உண்டு இல்லைங்களா. அப்போ இன்ப துன்பங்களை சந்திக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.
I think 26, 23. Okay, Mataji. Upadra 22. 22. Okay. उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா உடலோட இந்த குணங்களோட உயிர் வாழி சம்பந்தப்படுது அப்படின்னு பார்த்தோம். அதாவது முக்குணங்கள்ன்றது பிரகிருதி, உயிர் வாழி அதோட சம்பந்தப்படுது. அப்போ என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்தோம். நிறைய பிறவிகள் நம்ம எடுக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கும்ன்றதையும் நம்ம பார்த்தோம். இருப்பினும் இந்த ஸ்லோகத்துல இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. நம்ம கூட யாரும் இருக்காங்க, சூப்பர் சொல் பகவானும் இருக்காங்க. நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் அதை என்ன பண்ணுவாங்க, மேற்பார்வை பண்ணி அதற்கு அனுமதியும் வழங்குவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஒரு குழந்தைய நம்ம நல்லபடியா ஸ்கூல்ல சேர்த்து விட்டாச்சு, அதுக்கு எல்லாமே நம்ம தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டோம். அது நல்லபடியா படிச்சு வெளியில வர வேண்டியது அந்த குழந்தையோட பொறுப்பு இல்லைங்களா? அதுல நம்ம பேரண்ட்ஸ் ஏதாவது இன்வால்வ் பண்ண முடியுமா? இல்லை இப்படிதான் வந்து நீ வந்து படிக்கணும் சொல்லலாம், நம்ம சொல்லலாம். ஆனா அது தப்பான வழியில போச்சுன்னா அது வாழ்க்கையில தவறான வழியில போயிடுது அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அப்போ நம்ம பகவான் பகவத்கீதை மூலியமும் வேதத்தின் மூலியமும் பாகவதத்தின் மூலியமும் நமக்கு எல்லா விஷயங்களும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில நம்ம பகவானை அடையணும், திருப்தி பண்ணணும். இது நம்ம பண்ணல, அதர்மம் அந்த வழியில போனோம் அப்படின்னா அதற்கான பலனை நம்ம என்ன பண்ணிடுறோம், மறுபடியும் பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம ஈடுபட்டுறோம் இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியம் தான். அப்போ பகவான் மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குகிறார், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.24. ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்மானோபி ந ச பூயோபி ஜாயதே. கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன். இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு என்ன விஷயத்தினால நம்ம இங்க கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றது. குணங்களோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு இந்த ஜட வாழ்க்கை இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்போ இதுல இருந்து வெளியில வர்றதுன்றது பக்தியின் மார்க்கம் ஒண்ணுதான் வழி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். பிரச்சனைக்கு காரணம் தெரிஞ்சிச்சுன்னா அதற்கான சொல்யூஷன் நமக்கு தெரிஞ்சிடும். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, இந்த பிறவியில அவங்க சத்துவகுணத்தில் இருந்தாலும் சரி, ரஜோகுணம் தமோகுணத்தில் இருந்தாலும் சரி, அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணத்தில் இருந்தாலும் பக்தி செய்து முக்தி அடைஞ்சவங்கன்றவங்க நிறைய பேர் உண்டு சரிங்களா? வால்மீகி அவங்க கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு வேடனா இருந்தாங்க. காட்டுல வேட்டையாடி வழிப்பறி பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை அவங்க பாத்துக்கிட்டாங்க. அப்போ நாரதர் வராங்க. வந்தவொடனே நாரதர் வந்து சொல்றாங்க, நீ இந்த மாதிரி வழிப்பறி எல்லாம் பண்றியே, நீ வந்து விலங்குகள்லாம் வந்து வேட்டையாடுறி, இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னோடனே, என்னோட குடும்பத்தை பராமரிக்கிறதுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து சரி உன்னோட குடும்பத்தில் போய் நீ இந்த மாதிரி வந்து சொல்லு, இந்த மாதிரி நான் வந்து பாபம் பண்ணி நான் வந்து பொருள் ஈட்டிட்டு இருக்கேன், அதுக்கான பாபத்தை நீங்களாம் அனுபவிக்கிறீங்களான்னு கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. உடனே சரி இவங்களும் வந்து போவாங்க. போன உடனே கேட்பாங்க, அவங்க தந்தை கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து என்னோட பாபத்துல பங்கெடுத்துக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இதுவும் வந்து ஏதோ கற்பனை கதை கிடையாது. ராமாயணத்தை எழுதின வால்மீகி அவங்களோட ஸ்டோரி தான் இது. அப்ப அவங்க தந்தை சொல்லுவாங்க, நீ இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அதை வந்து நீ வந்து அதர்மம் பண்ணி பாத்துக்கணும் இல்ல, தர்மம் பண்ணி பார்க்கலாம். ஆனால் உன்னோட பாபத்துல நாங்க பங்கெடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க மனைவியை கேட்பாங்க, அவங்க மனைவியும் வந்து பாபத்துல பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க மகனையும் கேட்பாங்க, மகனும் வந்து பாபத்துல பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு ரொம்ப வருத்தமா போயிடும். நம்ம வந்து இவங்களுக்காக தானே நம்ம வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மறுபடியும் காட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் நாரதர் வராங்க. வந்த உடனே வந்து என்ன ஆச்சு அப்படின்ன உடனே, இந்த மாதிரி என்னோட பாபத்துல யாரும் பங்கெடுத்துக்கல, ஏன்னா வேட்டையாடுறது அதுக்கப்புறம் வந்து இந்த வழிப்பறி பண்றது எல்லாம் என்னது தமோ குணத்தின் செயல்பாடுகள் இல்லைங்களா? அப்போ உடனே என்ன பண்ணாங்க நாரதர், அவங்களுக்கு
எடுத்த உடனே தமோ குணத்துல உள்ளவங்களுக்கு பக்தி மார்க்கத்துல கொண்டு வர்றதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்காது இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு வந்து மரா நீ சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதான் மந்திரம் நாரதர் கொடுத்தது. மரான்னு சொல்லி இங்க வந்து நீ வந்து மந்திரத்தை உச்சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போ பண்ணணும், எவ்வளவு நாள் பண்ணணும் எதுவுமே கேட்கல. அவங்க சொன்னது எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்றத அப்படியே ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா அவங்க ஸ்பிரிச்சுவல்ல நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆவாங்க. அதே மாதிரி அவங்களும் ஒரு இடத்துல உட்காந்து மராமன்னு சொல்லி கடைசியில அந்த மரான்றது ராமன் வந்துடுது. அப்போ அதே நிலையில அவங்களுக்கு சமாதி நிலை, அதாவது அவங்களுக்கு சுத்தி வந்து அவங்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எறும்பு புத்தே வந்துடுது. அந்த அளவுக்கு அவங்க சமாதி நிலையில அடைஞ்சிடுறாங்க. அப்புறம் வந்து அவங்க அதனாலதான் வால்மீகான்றது சமஸ்கிருதத்துல எறும்பு புத்தோட பேரு. அதனாலதான் அவங்களுக்கு வால்மீகி அப்படின்ற பெயர் வந்துச்சு அப்படின்றதும் ஒரு விஷயம் உண்டு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சுத்த சத்துவகுணம் அடைஞ்சு ராமாயணத்தை அவங்க எழுதினாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தமோ குணத்தில் உள்ளவங்களும் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறது. அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.25 ध्यानेनात्मनि पश्यन्ति केचिदात्मानमात्मना अन्ये सांख्येन योगेन कर्म योगेन चापरे. हरे कृष्णा. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நமக்குள்ளார யார் இருக்காங்க, பரமாத்மா. அதை நம்ம உணரணும். அதை நம்பிக்கையோட நம்ம உணரணும். அப்போ பரமாத்மா இருக்காங்கன்றத எப்படி வந்து ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அது தியானத்தின் மூலியமாக, அஷ்டாங்க யோகா, தியான யோகா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப மெடிடேஷன் மூலியமா உணர முடியும். ஞானத்தை வளர்ப்பதால் ஞான யோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். பலனை எதிர்பாராது செயல்படுவது அது கர்ம யோகா. அப்ப கர்ம யோகா பண்ணியும் நம்மளால பகவான உணர முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.26 அன்யே தேவமஜானந்தோ சுத்வான்யேப்ய உபாசதே தேபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாஹ. ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், இப்போ இதெல்லாமே வந்து ஆன்மீக ஞானம் இல்லைங்களா? கான்பிடென்ஷியல் நாலேஜ் நம்ம பகவத்கீதையில பாக்குற விஷயங்கள் தான் இல்லைங்களா? தியான யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் கேட்பது மிகவும் உயர்ந்தது. இதுதான் நம்மளோட ஆன்மீகத்துக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு முக்கியமான பாதை. சரிங்களா? அப்ப கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப ஆன்மீக ஞானம் இல்லை அப்படின்னும் போதிலும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானை பத்தி கேட்கணும்ன்ற ஒரு ஆசை அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் பகவானை வழிபட தொடங்குகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதிகாரிகளிடமிருந்து, யாருக்கிட்ட இருந்து, ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து, 4 பரம்பரையில உள்ள ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து அதை கேட்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அந்த கேட்கும் இயல்பினால அவங்க என்ன பண்ண முடியும், பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். இந்த ஜட உலகத்தை அவங்களால இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து வெளிவர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிள் கபிலர் வந்து தேவகுதி அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ண சாங்கிய யோகம். அதனால அவங்க பக்தியில ஈடுபட்டு முக்தி அடைஞ்ச விஷயம் நம்ம உதாரணமா பார்க்கிறோம். மாதாஜி 13.27 யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் சேத்ர சேத்ரக்ய சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும். அசைவன எல்லாம் களம், அசையாதவை எல்லாம் களம். அதே வந்து இது ஆத்மா வந்து அசைவன இல்லைங்களா? அப்போ பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவன என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம்
செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் கலந்து இணைந்த கலவையே அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த ஜட பொருளும் ஆத்மாவும் இணைந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.28 சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ வினஷ்யந்தம் ய பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், ஆத்மாவை மட்டும் பார்க்காம எல்லாரிலும் யாரையும் பார்க்கணும், பரமாத்மாவையும் பார்க்கணும். ஏன்னா எல்லாரோட இருதயத்திலும் யார் இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க அப்படின்றத நம்ம வரிசை நிறைய ஸ்லோகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலில், இந்த உடல் அழிவுக்கு உட்பட்டது, அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. இந்த உடல் அழிஞ்சாலும் ஆத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானவங்க என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த நிலைப்பாடோட நம்ம எல்லாரோடையும் பழகும் பொழுது நமக்கு என்ன ஏற்படாது, துவேஷம் ஏற்படாது. எல்லாரையும் நம்ம சமமா பார்ப்போம், மரியாதையோட நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம பழகுவோம். ஏன்னா பரமாத்மா இருக்காங்க, ஆத்மா ரெண்டுமே அழியாதது, நித்தியமானது. நம்ம எல்லோருமே பகவானோட கட்டுப்பாட்டில் இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடோட நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லோரையும் பழகும்போது சமமா நம்மளால பார்க்க முடியும். மாதாஜி 13.29 சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்தமீஸ்வரம் நஹினஸ்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக விட்டிருப்பதை காண்பவன். எல்லா இடங்களிலும், அச்சித்திலையும் உண்டு, சரிங்களா. அப்போ எல்லா உயிர்வாழிகளிலும் எல்லா உயிரினங்களிலும் பகவான் இருக்காங்க. அப்போ சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகின்றான். நம்ம யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த மாட்டோம், நம்மளையும் நம்ம கஷ்டப்படுத்திக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கிட்ட யாரு இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க அப்படின்னு நம்ம உணர்ந்திருக்கோம் இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பகவானை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.30 பிரகிருத்தைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசக ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த ஜட வாழ்க்கையில அது எதோட சம்பந்தப்பட்டது, உடல் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா எதையும் செய்வதில்லை. பக்தியை தவிர ஆத்மாவுக்கு செய்யறதுக்குன்றது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.33 யதா சர்வகதம் சௌஃப்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அது போலவே பரமனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஆகாயம் முழுக்க என்ன இருக்கு, காற்று இருக்கு இல்லைங்களா. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கிறது. ஆகாயம் எதோட சம்பந்தப்படாம இருக்கு இல்லைங்களா. அது போல பரமன் மீது, பகவான் மீது ஆத்மா நிலை பெறும்போது, ஆத்மானும்போது மனமும் இந்த புலன்களும் பகவான் மேல நிலையா நின்று பக்தியில ஈடுபடும் பொழுது உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அப்ப இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே அதை என்ன பண்ணாது, பாதிக்காது. நம்மளோட புலன்களையும் பாதிக்காது, நம்மளோட மனத்தையும் பாதிக்காது. அப்போ ஆத்மா பக்தியில நித்தியமா ஈடுபட முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.34 யதா பிரகாஷயத்யேக கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, ஆத்மா பரமனின் பார்வையில் நிலைப்படும் போது, ஆத்மாவோட மனமும் புலன்களும் இரண்டும் சேர்ந்து பரமனோட இணையும் போது
இந்த ஜட வாழ்க்கையோட நமக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். அதனாலதான் பக்தி யோகத்துல நம்ம ஒரு தடையும் பார்க்கும்போது உனது மனதை எண்ணில் நிலைநிறுத்து, உனது மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்றத பகவான் குறிப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு நம்ம இங்க நினைவு கொண்டு வரலாம். இந்த ஸ்லோகத்துல பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசம் படுத்துகிறது. இப்ப ஆத்மா இல்லைன்னா இந்த ஜட உடலுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? ஒண்ணுமே இருக்காது இல்லைங்களா? அதுக்கு ஒரு உணர்வுமே இருக்காது இல்லைங்களா? அப்ப உணர்வு எதால வருது? ஆத்மாவால வருது இல்லைங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சூரியன் எல்லா இடத்துலயும் பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவது போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வால் கான்சியஸ்னஸ் மூலியமா இந்த உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.35 क्षेत्र क्षेत्र ज्योरेवम् अंतरं ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति ते परम् ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 35 ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உடலுக்கும் உடலின் உரிமையாளன், உடல் சேத்திரம், உடலின் உரிமையாளர் ஆத்மா இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்தில் இருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம மனதையும் புலன்களையும் பகவான் மேல நிலை நிறுத்தும் பொழுது இந்த முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்பட மாட்டோம். அப்போ நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை அடைய முடியும் அப்படின்ற தாத்பரியத்தை இந்த சேத்திர விபாக யோகத்தின் மூலியமா நம்மளால இன்னுமே சிறந்த முறையில எதனால நம்ம மனத்தை பகவான் மேல் நிலைநிறுத்தணும், எதனால நம்ம சென்ஸ பகவான் மேல் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருந்தோம் இல்லைங்களா? அதற்கான காரணங்கள் எல்லாமே இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம இந்த 13 சாப்டர் முடிச்சுக்கலாம். நாளைக்கு 14வது சாப்டர் நம்ம மறுபடியும் பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதா நாம் பாவனிய வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.